வணக்கம் பொள்ளாச்சி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆம்லேட்டில் மேகி எப்படி செய்கிறதுன்னு. சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முட்டையை உடைச்சிட்டு கேப்சிகம், தக்காளி, மல்லித்தழை, பச்சை மிளகா, அப்புறம் சிவப்பு மிளகா, கொஞ்சோண்டு சால்ட்டு, கொஞ்சோண்டு பெப்பர் இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தோசைக்கல்லில் தேங்காய் எண்ணெய் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. காரணம் என்னென்னா ஆம்லேட்டோட டேஸ்ட்டு இன்னும் அதிகப்படுத்தி காமிக்கும். ஏற்கனவே நம்ம செஞ்சு வச்சுருந்த மேகியை அந்த ஆம்லேட் மேலே லைட்டாக போட்டுக்கோங்க. ஒரு 2-3 மினிட்ஸ் கழித்து நல்லா பாயில் ஆகிருக்கும். அப்புறம் ஒரு விஷயம், நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஆம்லேட் கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும். ஸோ லைட்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு மேலே கொஞ்சோண்டு பெப்பரும் லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம ஆம்லேட் மேகி ரெடிங்க. ஆம்லேட்டுக்கும் மேகிக்கான காம்பினேஷன் வேறு லெவலுங்க. உங்களுக்கும் மேகி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணுன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். தேங்க்யூ.